Hi guys, welcome back to the channel. Welcome back to another video. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயத்தை வந்து ட்ரை பண்ணி பார்க்க போறோம். அது என்னன்னா வந்து பீஸா ட்ரை பண்ண போறோம். எஸ், இன்னைக்கு வந்து ஆக்சுவலாக வந்து நான் வந்து பீஸா இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் வந்து இன்னைக்கு பீஸா ஆர்டர் பண்ணியிருக்கோம், ப்ளஸ் பர்கரும் ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ இன்னைக்கு வந்து பர்கரும் பீஸாவும் ரெண்டுமே இன்னைக்கு வந்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து ஸ்விக்கியில் தான் ஆர்டர் போட்டிருக்கேன் நான். ஸ்விக்கியில் வந்து பீஸா பீஸா கார்ட் சம்திங் ஏதோ ஒரு கடை இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ ஆர்டர் போட்டப்போ வந்து 50 மினிட்ஸ் காட்டுச்சு. ஸோ இப்போ வந்து 25 மினிட்ஸ் காட்டுது. ஸோ வந்து இன்னொரு 25 மினிட்ஸில் வந்துடும். ஸோ வந்த உடனே வந்து அது எப்படி இருக்குது பீஸா, அது என்ன பீஸா ஆர்டர் பண்ணியிருக்கேன், என்ன பர்கர் ஆர்டர் பண்ணியிருக்கேன்னு கொஞ்சம் சர்ப்ரைஸாக வச்சு நான் உங்களுக்கு காட்டுறதை கரெக்டாக 24 மினிட்ஸ் இப்போ காட்டுது. ஸோ அந்த 24 மினிட்ஸில் அவர் வந்து வந்த உடனே அது என்ன பீஸா, அதில் எப்படிலாம் வந்து அவங்க வந்து ரெடி பண்ணியிருக்காங்க, ஸோ அது என்ன டேஸ்ட்டில் இருக்குது, பர்கர் எப்படி இருக்குது, அது என்ன மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க, ஸோ அது எல்லாத்தையுமே வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இன்னொரு 24 மினிட்ஸ், பட் ஆனால் நீங்கள் வந்து வெயிட் பண்ணுவீங்க. ஸோ அதை நான் வெயிட் பண்ணி நம்ம பார்ப்போம் எது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ வந்து பீஸா வந்துருச்சு. எஸ், ஆனால் வந்து அந்த வீடியோ வந்து உங்களுக்கு காமிக்க முடியல. அதெல்லாம் வந்து நான் வீடியோ இதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முடிச்ச உடனே வந்து டக்குன்னு கால் பண்ணிட்டாரு, மாதிரி வந்துட்டேன் அது கூட சொல்லிட்டு. பட் ஆனால் மேப்பில் வந்து காமிக்கல. ஸோ அதனால வந்து அவசரமாக டக்குன்னு கீழே போய் வாங்கிட்டு வரணும். ஸோ அந்த வீடியோ வந்து உங்களுக்கு எப்படி போய் வாங்கணும் அப்படின்றத காமிக்க முடியல. பட் ஆக்சுவலாக வந்து அந்த இது வந்துருச்சு. நீங்கள் ஏன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் அன்பேக் பண்ணி பார்க்கலாம் ஃபஸ்ட்டு. ஸோ இதுதான் வந்து அந்த பார்சல், அந்த பேக்கிங் வந்து இப்படி தான் இருந்துச்சு. ஓரளவுக்கு பரவாயில்ல, கொஞ்சம் வெளியே வந்து விழுகாத மாதிரி ஓரளவுக்கு கொஞ்சம் சேஃப்டியாக பண்ணியிருக்காங்க. வந்தவரும் கொஞ்சம் மாஸ்க்லாம் போட்டு கொஞ்சம் சேஃப்டியாக தான் வந்து கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ அதனால் வந்து ஸ்விக்கியில் வந்து சேஃப்டி மெஷர்ஸ் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல. ஸோ ஓகே, இது வந்து என்னது ஹாட் சில்லி ஃப்ளேக்ஸ் அப்படின்னு ஒன்று, அப்புறம் ஆர்கனோ சீசிங் அப்படின்னு சொல்லிட்டு இதை கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததாக வந்து டிஷ்யூ பேப்பர் வந்து 2 கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து ஸோ திஸ் இஸ் அவர் பர்கர். ஓகே, ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா பேக் பண்ணியிருக்கோம். பாக்ஸ் இல்லை, பட் ஆனால் வந்து அந்த மேலே இந்த கவர் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே, பரவாயில்ல, பர்கர் வந்துருச்சு. ஸோ அதுக்கு அடுத்து வந்து அதே மாதிரி ஹாட் சில்லி ஃப்ளேக்ஸு, அதுக்கு அடுத்தது வந்து அந்த ஆர்கனோ சீசனிங் சொல்லிட்டு அது ஒன்று. நெக்ஸ்ட் இதோ உள்ளே இருக்கு, வந்துருச்சு. வந்து விட்டது நம் பீஸா ஃப்ரம் பீஸா கிராஃப்ட். ஓகே, மேலே ஒரு டேப் தான் ஒட்டியிருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம கொஞ்சம் ஒட்டிட்டு ஸோ வந்து இது ஓப்பன் பண்ணியாச்சு. ஓகே, திஸ் இஸ் அவர் பீஸா. ஓகே, நம்ம வந்து இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வந்து பீஸா வந்து ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம் இன்னைக்கு. ஸோ வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து பீஸா கிராஃப்ட்லேருந்து வாங்கியிருக்கோம். ஸோ வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். இதில் மேலேயே வந்து அந்த சில்லி சம்திங் இதெல்லாம் கட் பண்ணி போட்டிருக்காங்க. சிக்கன் இருக்குது. ஸோ வந்து அதுக்கு அடுத்தது வந்து மேலே அந்த சீஸ் எல்லாம் நல்லா இதாக இருக்குது. ஸோ அங்கே எப்படி இருக்குன்னு வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ வந்து செமையாக இருக்குது. இங்கே வந்து பாருங்க, இந்த சீஸ் வந்து அப்படியே இந்த இதாகி வருது. உங்களுக்கு தெரியுதுல இந்த சீஸ் பார்த்துங்களேன், அந்த வந்து ஒரு ஸ்ப்ரிங் மாதிரி அந்த இது நல்லா இருக்குது. ஸோ அடுத்து வந்து நல்லா டெக்ஸ்சர் வந்து பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது. ஸோ வந்து டாமினோஸ் லெவலுக்கு வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. சாப்பிட்டு பார்க்கலாம் ஃபஸ்ட்டு. எஸ், வேற லெவல் இது சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறதுனால வந்து அந்த கடையில் பிடிக்க வந்து கடையில் சொல்ல தெரியாது. பட் ஆனால் சூப்பராக இருக்குது, வேற லெவல் டேஸ்ட் பண்ணுறது நிஜமாக சூப்பராக இருக்குது. இப்போ வாங்கிட்டு ஒரு வீடியோக்காக சொல்கிறோம், அது செமையாக இருக்குது, சூப்பராக. சிக்கன் வந்து செமையாக பாயில் ஆயிருக்கு. சூப்பராக பாயில் பண்ணி செமையாக வச்சுருக்காங்க. அதே மாதிரி சில்லி, இந்த காரம் வந்து பயங்கரமாக சில்லி எல்லாம் போட்டுப்பாங்க, அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஸோ நார்மலாக எல்லாருமே சாப்பிடக்கூடாது, சூப்பராக இருக்குது நிஜமாவே. ஸோ அந்த டெக்ஸ்சரே உங்களுக்கு தெரியும். ஸோ வந்து எப்படி வந்து அதை மேக் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குது. மேலே வந்து என்னென்ன
டாப்பிங்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். வேறு சிக்கனு, இந்த க்ரீன் சில்லி, அந்த உடம்புலகம், அந்த இதெல்லாம் சூப்பராக, நான் பார்த்தாலே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள், இதை விட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்து இதை வச்சுட்டு வந்து பர்கருக்கு போய் உங்களுக்கு வந்து அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறதுனால வந்து எனக்கு கொஞ்சம் வந்து ஆர்வம் வந்து தாங்க முடியல. ஸோ இது ஃபஸ்ட் டைம் இதெல்லாம் வந்து இதோட பர்கர் ஆக்சுவலாக வந்து ஒரு தடவை சாப்பிட்ருக்கேன். பட் ஆனால் வந்து அவ்வளோ இது தெரியல. நான் வந்து எல்லாம் கொஞ்சம் கூட்டமானதுனால வந்து இதெல்லாம் சொல்ல மாட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து அண்ட்ராப் பண்ணி வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ பர்கர் ஸோ அது நல்லா இருக்குது பார்க்குறக்கு எல்லாமே நல்லா தானே இருக்கும் அப்படின்னு. எஸ், நல்லா இருக்குது. ஆக்சுவலாக வந்து நம்ம வந்து சத்துக்கு மேலே பார்பிக்யூ அதானே சொல்லியிருந்தேன். பார்பிக்யூ தானே ஆர்டர் பண்ணேன். பார்பிக்யூ தான் வந்து நடுவில் அந்த பார்பிக்யூ சிக்கன் வச்சு தான் வந்து இது பண்ணி சொல்லி ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ நல்லாயிருக்கு. அந்த மேலே பர்கர் கீழே வந்து அந்த இப்போ அந்த லீவ்ஸு, சீஸு, நல்லா இங்கே வர சீஸ், அந்த அவங்களோட போட்டுக்கு அந்த டெக்ஸ்சரே வந்து சும்மா லைட்டாக இப்படி திறந்து பார்த்தாலே சூப்பராக இருக்குது, பயங்கர நல்லா இருக்குது. ஸோ வந்து இப்போ வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்து வேற லெவல் டேஸ்ட், செம்மையாக இருக்குது. நிஜமாவே சூப்பராக இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணி வந்து நல்லா இல்லாமல் என்னடா போயிடும், நல்லா இல்லாமல் போயிடுவோம், கிளாயிரும் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். பட் ஆனால் பீஸா வந்து ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறப்போ செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ இதுவும் வேற லெவல் டேஸ்ட், நிஜமாவே ட்ரை பண்ணி பாருங்க. அந்த டெக்ஸ்டர் இந்த இறந்ததுக்கப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த கேபேஜ் அந்த இதெல்லாம் வச்சுருக்காங்க, நிஜமாக சூப்பராக இருக்குது. நல்லா பாருங்க, சூப்பராக இருக்குது, நிஜமாக சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு தடவை கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. பிகாஸ் ஏன்னா நம்ம எல்லா ஃபுட்டுமே நல்லா ட்ரை பண்ணி பார்க்கணும். ஸோ அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறதுனால ஃபஸ்ட் டைமே எனக்கு வந்து செம்மை சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் நான் வந்து ஒரு ஆர்டர் பண்ணி கண்டிப்பாக சாப்பிடுவேன். ஸோ அது வந்து சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து நான் வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டு அடுத்து வந்து இது எப்படி ஃபுல்லாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அது வந்து இது வந்து பீஸா கிராஃப்ட்டு இங்கே வந்து கோயம்புத்தூரில் இருக்குது. நீங்கள் எங்கே இருந்தாலும் ஆர்டர் பண்ண, ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ண கொண்டாந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஸோ வந்து செம டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நானும் சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் உங்களை மீட் பண்ணேன். ஓகே, சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஆக்சுவலாக வந்து பீஸாவும் பர்கரும் வந்து ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. ஆக்சுவலாக வந்து ஹாஃப் பர்கர் சாப்பிட்டதுக்குள்ளேயே வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா வந்து அவ்வளோ இந்த பெருசாக இருக்குல்ல. ஸோ அதனால வந்து அவ்வளோ வந்து ஒரு ஃபுல்லான மாதிரி ஒரு ஃபீலிங்கு. பட் இருந்தாலும் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஏன்னா வந்து ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அந்த டேஸ்ட்டாகவே வந்து ஃபுல்லாக நல்லா சாப்பிட்டோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ பீஸா கிராஃப்டில் இன்னொரு நான் ஒரு பீஸா ஆர்டர் பண்ணணும்னு தோணுச்சுன்னா உங்கள் பக்கத்தில் இருக்கிற 2 பீஸாவும் சாப்பிடுங்க. பட் ஆனால் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆக்சுவலாக சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக பீஸா வேறு லெவல், செம டேஸ்ட்டு. பர்கர் அதை விட செம டேஸ்ட்டு, சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதுலேயே வந்து இன்னும் கொஞ்சம் அதாவது அந்த மேலே இருக்கிற அந்த ப்ரெட்டில் வந்து கொஞ்சம் லைட்டாக அதை ஃப்ளேவர் ஆட் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். ஸோ இதேமாதிரி ஃபஸ்ட் டைம் யாராவது ட்ரை பண்ணி பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் பர்கரு, பீஸா. ஸோ ஏதாவது ஒரு நாள் நம்ம ஸ்பெஷலான நாளாக சாப்பிட்றதுனா கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம் நீங்கள். ஸோ அதனால் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ இதேமாதிரி இன்னொரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை டாட்டா, பை பை, see you, bye. நம்ம சேனலில் வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ அடுத்தடுத்து புதுசாக ஏதாவது விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணுறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு வந்து விளாக் போட்டே இருப்பேன் நான். ஸோ வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாமே பண்ணிடுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சேர்ந்துப்போம். பாய்.